பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நல்ல பாக்கம் ஷோ அண்ட் நான் உங்க ஹரிதா வந்தாச்சு. எஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரூரில் இருக்க ஹோட்டல் கிராண்ட் ரெசிடென்சியில் தாங்க இருக்கோம். டெய்லி இன்னோவேட்டிவான டிஷ்ஷஸ், டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ஆஃப் டிஷ்ஷஸ்லாம் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்காக என்ன டிஷ் காத்துட்ருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். வணக்கம் ஷெஃப். வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம வியூவர்ஸ்க்கு என்ன காத்துட்டு இருக்கு? இன்னைக்கு வந்து நம்ம மெக்சிகன் சிக்கன் பண்ண போறோம். மெக்சிகன் சிக்கன். எஸ் மேம். ஓகே. சோ அது என்ன ஸ்டைல்ல இருக்கும்? இது வந்து இட்டாலியன் ஸ்டைல் தான் இதுவும். எஸ் மேம். இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்கும், ஸ்பைசியாகவும் இருக்கும். ஓகே. சோ நம்ம ஷோல பாத்தீங்கன்னா டெய்லி சவுத் இந்தியன் டிஷ்ஷஸும் பார்த்துட்டு இருக்கோம், நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ், அட் தி சேம் டைம் இட்டாலியன் கைண்ட் ஆஃப் டிஷ் தான் வந்துட்டு இன்னைக்கும் நம்ம பார்க்க போறோம். சோ மெக்சிகன் சிக்கன் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துட்டு வந்துடலாம். சிக்கன், பட்டர், எண்ணெய், டொமேட்டோ கண்டஸ், உப்பு, மிளகுத்தூள், பூண்டு, ஆலிவ்ஸ், பார்ஸ்லி, டொமேட்டோ சாஸ், சில்லி ஃப்ளேக்ஸ், கேப்சிகம், வெங்காயம். மெக்சிகன் சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள்லாம் பார்த்தாச்சு. ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷாக தான் வந்துட்டு கண்டிப்பாக இது வரும். ஸோ அது எப்படி செஞ்சணும் அப்படின்றத செஃப் கிட்ட கேட்டுடலாம். ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் செஃப்? ஸோ பேன் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கோமே செஃப், அது ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஓகே, ரெண்டுமே காம்பினேஷன் நல்லா இருக்கும். ஓகே. ஸோ பட்டர் அண்ட் ஆயில் ரெண்டுமே சேர்த்து அந்த பட்டர் மெல்ட் ஆகிற வரைக்கும் அதை குக் பண்ணுறோம். ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு மேம். ஓகே. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் கார்லிக் போடுங்க, சாப்பிட்டு கார்லிக். ஓகே. பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். கோல்டன் கலர்ல வர வரைக்கும் ஃப்ரை ஆகணும். ஓகே. ஜூலியன் கட்டிங் ஆனியன், ஜூலியன் கட்டிங் கேப்சிகம் ஆட் பண்ணுறோம். ஓகே, ஃபைன். ஸோ கூடவே வந்துட்டு நம்ம ஆனியன்ஸ் அண்ட் கேப்சிகம் வந்துட்டு குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கிறோம். ஸோ இந்த டிஷ் வந்துட்டு மெக்சிகன் அப்படின்னு வந்துட்டு சொல்லிருக்கோம் இல்லையா? ஸோ என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த டிஷ்? கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கு மேம். ஓகே, ஸ்பைசியாக இருக்கும் இல்லையா? ஓகே. ஸோ மெக்சிகன் டிஷ்ஷஸ் எல்லாமே வந்துட்டு ஸ்பைசியாக இருக்கும். ஓகே. ஸோ நம்ம டிஷ்க்கு வந்துட்டு ஸ்பைசினஸ் கொடுக்கறது சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஓகே. ஸோ மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ண போகிறோம். அதில் பிளாக் பெப்பர், சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுறோம். பிளாக் பெப்பர். நம்ம டிஷ்ஷுக்கு வந்துட்டு காரம் சேர்க்குற வகையில், அதாவது மெக்சிகன் டிஷ் இல்லையா? ஸோ அதுக்காக காரம் சேர்க்குற வகையில் நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் அண்ட் பிளாக் பெப்பர் வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரியான டிஷ்ஷஸ்லாம் வந்து நம்ம ஜென்ரலாக ஹோட்டலில் தான் வந்துட்டு சாப்பிட்ருப்போம். பட் நம்ம செஃப் வந்துட்டு வீட்லேயே எப்படி ஈஸியான முறையில் செய்கிறது அப்படின்றத சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அட் த சேம் டைம் இங்கே ஆனியன்ஸ் அண்ட் கேப்சிகம் வந்துட்டு கட் பண்ணிகிட்ருக்காங்க. வந்து நம்ம கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சுங்க மேம். கார்லிக்கு அதில் வந்து ஆனியனு கேப்சிகம் ஆட் பண்ணுறோம். கூடவே கொஞ்சம் ஆனியன்ஸ் அண்ட் கேப்சிகம்ஸ் ஆட் பண்ணுறோம். அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வேகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணோம் இல்லையா? ஓகே. ஜெனரலாக பார்த்தீங்கன்னா கேப்சிகமில் 3 டைப்ஸ் ஆஃப் கேப்சிகம்ஸ் இருக்குது இல்லையா? க்ரீன் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது அண்ட் ரெட் கலர் இருக்குது. மூணுத்துலேயுமே எது வந்துட்டு அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெட் கேப்சிகமில் தான் வந்துட்டு இருக்குது. அப்படி என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்னா அதில் ரெண்டுமே இருக்கா, லைக் விட்டமின் ஏ அண்ட் சி ரெண்டு கைண்ட் ஆஃப் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. அண்ட் ஹார்ட் டிசீசஸ், கேன்சர் இந்த மாதிரியான டிசீஸ்லேருந்து இந்த கேப்சிகம் வந்துட்டு ஒரு நல்ல ரிலீஃப் வந்துட்டு நம்மளுக்கு கொடுக்கும். அட் த சேம் டைம் நைட் விஷன், அதாவது கண் பார்வைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது இந்த கேப்சிகம். இப்போ இந்த கேப்சிகம் ஆனியன்ஸ் எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகணும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்? நெக்ஸ்ட் வந்து நம்ம கன்கஸ், டொமேட்டோ கன்கஸ் வந்து இதில் ஆட் பண்ணுறோம். ஓகே. ஸோ டொமேட்டோ கண்டஸ்ட் அப்படின்னா என்ன? டொமேட்டோ கன்கஸ்னா வந்துட்டு நம்ம தக்காளி ஸ்கின்னு சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ப்ளான்ச் பண்ணி எடுக்கணும். ப்ளான்ச் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஆனியன், கார்லிக்கு, பேலிஃபீல்லாம் போட்டு சாட்டே பண்ணிட்டு நம்ம அந்த சாஸ் வந்து ரெடி பண்ணுறோம். ஓ, ஓகே. இந்த இன்க்ரீடியன்ட்ல என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டொமேட்டோவை ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணிட்டு ஹாட் வாட்டரில் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாமே வெளியில் எடுத்துட்டு அதை நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் வந்துட்டு டொமேட்டோ கண்டென்ஸ் இல்லையா?
அது என்ன ஃப்ளேவர் இருக்கும் செஃப்? எதுக்காக நம்ம இந்த டிஷ்ல வந்துட்டு அதை ஆட் பண்றோம்? இது ஸ்வீட் காண்டி நம்ம ஆட் பண்றோமா? ஸ்வீட். ஆமா, இதுல வந்து சுகர்லாம் ஆட் பண்ணிருக்கேன். ஆனா ஸ்வீட்டியா இருக்கும். ஓ, சுகர் ஆட் பண்ணிருக்கீங்களா? அண்ட் கூடவே இந்த டொமேட்டோ கண்டென்ட்ல வந்துட்டு கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சோ தட் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஸ்வீட்டான கன்சிஸ்டன்சி வந்துட்டு வரும். அண்ட் இதை வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணுறோம் இல்லையா? இது வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கன்கஸ் ஆட் பண்ணுறோம். ஓகே, எவ்வளோ ஸ்பூன்ஸ் ஆஃப் அந்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும் சார்? ஒரு 1.5 இந்த லேடியில் வந்து ஒரு 1.5 லேடியில் போட்டால் போதும். ஓகே. ஸோ நம்ம டொமேட்டோ வந்துட்டு ஜென்ரலாக கட் பண்ணி போடாமல் அதை பாயில் பண்ணி எடுத்து பிளான்ச் பண்ணிட்டு நம்ம மிக்ஸியில் போட்டால் இருக்கலாம், இல்லாட்டி சாப் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, ரெடி ஆகிடுச்சுன்னா இதில் இது கூட கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணுறோம். டொமேட்டோ சாஸ் கூடவே கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அந்த தக்காளி வந்துட்டு அரைச்சும் எடுத்துருக்கோம் அண்ட் சாஸும் ஆட் பண்ணிருக்கோம். ஓகே. ஸோ இந்த டிஷ்க்கு வந்துட்டு எது பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும் செஃப்? லைக் நம்ம டிஃபன் சாப்பிடலாமா? இல்லை, டிஃபனில் நம்ம இது சாப்பிட முடியாது மேம். ரைஸ் அந்த மாதிரி இதில் வந்து சாப்பிடலாம். ரைஸ் காம்பினேஷன். சைனீஸ் ஃபுட்டு அந்த மாதிரி இதில் சாப்பிடலாம். ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் அந்த மாதிரி. ஓகே. ஸோ சைனீஸ் டிஷ்ஷஸ், அதாவது நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் அந்த மாதிரியான டிஷ்ஷஸ்லாம் வந்துட்டு கூட இந்த நம்ம பண்ணிட்டு இருக்க டிஷ்ஷை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா வெரி குட் காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு நம்ம செஃப் சொல்கிறாரு. ஸோ நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம். ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். சால்ட், பிளாக் பெப்பர் ஆட் பண்ணுறோம். பிளாக் பெப்பர். ஓகே. அடுத்ததா பிளாக் பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், ஸ்பைசிக்காண்டி சில்லி ஃப்ளேக்ஸ். கூடவே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணியிருக்கோம், பிளாக் பெப்பரும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுமே வந்துட்டு காரத்தன்மை உடையது. ஸோ ரெண்டுமே ஈக்குவல் பேலன்ஸ் ஆஃப் அமௌண்ட்டில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம டிஷ்ஷுக்கு வந்துட்டு காரம் இதுதான் கொடுக்க போகுது. ஸோ அதையும் பார்த்து நம்ம ஆட் பண்ணோம் இல்லையா? ஓகே. கூட கொஞ்சம் ஆலிவ்ஸ் ஆட் பண்ணுறோம். ஆலிவ்ஸ். ஓகே. ஆலிவ்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்துட்டு 100 தாண்டி அந்த அளவுக்கு வந்துட்டு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு வந்துட்டு நான் படிச்சிருக்கேன். ஸோ ஆலிவ்ஸ் வந்துட்டு நீங்கள் பீட்சாவில் இது மாதிரிலாம் வந்துட்டு மேலே டாப்பிங்ஸ் போட்டு பார்த்துருக்கோமா? ஸோ நம்ம டிஷ்ஷில் வந்துட்டு ஆலிவ்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு பீஸா இல்லைனா இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் வந்துட்டு மேலே போட்டு சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உடையது ஆலிவ்ஸ். இது கூட வந்து இப்போ நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணுறோம். சிக்கன். ஓகே. ஸோ நம்ம சிக்கனை வந்துட்டு பாயில் பண்ணி வச்சிருக்கோமா? இல்லைங்க, ரா சிக்கன் தான். ரா சிக்கன் தான். ஓகே. ஸோ எதனா மேக்னேட் பண்ணி வச்சிருக்கோமா? லைக் டர்மரிக் பவுடர் அந்த மாதிரி ஃப்ரெஷ் சிக்கன். ஸோ நம்ம எதுவுமே வந்துட்டு மேக்னேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃப்ரெஷ் சிக்கனை வந்துட்டு அப்படியே ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோமா? ஓகே. சிக்கன் வந்து குக் ஆகுறதுக்காண்டி. வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னா, இதில் வந்துட்டு நம்ம இப்போ ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணோம், பிளாக் பெப்பர் அப்படின்ற ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணோம் இல்லைங்களா? அது வந்து ஜென்ரலாக நம்ம குக்கிங்லலாம் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்க. பட் பிளாக் பெப்பர் வந்துட்டு இப்போ ஏதாச்சும் நம்மளுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னா அந்த ஊண்டு மேலே, அதாவது அந்த அடிப்பட்ட இடத்து மேலே இந்த பிளாக் பெப்பர் வந்துட்டு வச்சிங்கன்னா சீக்கிரமே வந்துட்டு அந்த ஊண்டு வந்துட்டு உங்களுக்கு ரெக்கவர் ஆகிட்டு வரும், அதாவது சரியாயிட்டு வரும். ஸோ பிளாக் பெப்பர் நீங்கள் வந்துட்டு அப்படியே க்ரஷ் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபுட்டில் சாப்பிட்டாலும் சரி, அண்ட் ஊண்டு மேலே அப்ளை பண்ணாலும் சரி, உங்களோட ஊண்டு வந்து அதாவது அடிப்பட்ட இடம் சீக்கிரமே வந்துட்டு குணமாயிடும். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிட்டு அது நல்லா பாயில் ஆயிடுச்சு. அது கூட கொஞ்சம் சாப்பிட்டு பார்ஸ்லி ஆட் பண்றோம். பார்ஸ்லி எதுக்கு ஆட் பண்றோம் செஃப்? ஒரு ஃப்ளேவர் காண்டி மேம். நம்ம சவுத் சைடுல வந்துட்டு மின்ட் கொரியாண்டர் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் காண்டி இது ஆட் பண்றோம். சோ நம்ம ஜெனரலா சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ்க்குலாம் வந்துட்டு கார்னிஷிங் பண்றதுக்கு நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணுவோம் இல்லையா? இது வந்து ஒரு இட்டாலியன் டிஷ், அதாவது மெக்சிகன் சிக்கன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு கார்னிஷிங்க்கு நம்ம கொத்தமல்லிக்கு பதில் இங்கே பார்ஸ்லி ஆட் பண்ணுறோம். இது ஜெனரலாக மார்க்கெட்லேயே கிடைக்கும் இல்லையா? கிடைக்கும். ஓகே. ஸோ மார்க்கெட்ஸ்லேயே வந்துட்டு எளிமையாக வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க அதை.
அவ்வளோதாங்க ரெடி மேம். வந்து நம்ம பிளேட் வந்து கொஞ்சம் செட் பண்ணிட்டோம் பெர்சன்டேஜ் வந்து. ஓகே. ஸோ நம்ம மெக்சிகன் சிக்கன் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக குக் ஆகிடுச்சு. இது இப்போ பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ நம்ம டெக்கரேஷனுக்காக என்ன யூஸ் பண்ணுறோம் செஃப்? சுக்கினி மேம். சுக்கினி? வாட் இஸ் சுக்கினி? சுக்கினி இது ஒரு இங்கிலீஷ் வெஜிடபிள். நம்ம குக்கும்பர் மாதிரி சுக்கினின்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷ் வெஜிடபிள். ஓகே. ஸோ இதை வச்சு எதனா டிஷ்லாம் பண்ணுவீங்களா? டிஷ் பண்ணலாம் மேம். என்னென்ன டிஷ்லாம் பண்ணலாம்? இது வந்து நம்ம அகர்டியன் அந்த மாதிரி நிறையா டிஷ்ஷஸ் இருக்குது. வெஜிடேரியனில் நம்ம பண்ணலாம், ஒயிட் சாஸ் அந்த மாதிரி பண்ணலாம். நம்ம சாட்டை வெஜிடபிள்லாம் கொடுக்கல சுக்கினி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 2 டைப் ஆஃப் சுக்கினி இருக்குது. எல்லோ கலர்லேயும் வரும், கிரீன் கலர்லேயும் வரும். ஓகே. ஸோ நம்ம இப்போ வந்து கார்னிஷிங்காக இதை எடுத்துக்கிறோம். யூஸ் பண்ணுறோம். ஓகே. ஸோ இந்த டிஷ் வந்துட்டு எப்படி கற்றுக்கிட்டீங்க செஃப் நீங்கள்? வந்து இந்த ஹோட்டலில் வந்து நிறைய இட்டாலியன் டிஷ் வந்து வெரைட்டியாக இருக்குது மேம். இங்கே வந்து நிறையா கற்றுக்கிட்டேன். ஸோ நம்ம எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட டிஷ்ஷோட எண்டிங்கும் வந்துட்டு ஒரு பிளானிங்கோட, ஒரு இன்க்ரீடியண்ட்டோட, அதுவும் ஒரு வெஜிடபிளோட வச்சு டெக்கரேஷன் பண்ணி நம்ம கொடுக்க போகிறாங்க. எஸ், அந்த சுக்கினி வெஜிடபிளை வந்துட்டு ரொம்பவே அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம ப்ரெசன்டேஷனை பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. ஓகே ரெடி மேம். நம்ம வந்து இப்போ இதில் வந்து சிக்கனை செக் பண்ணிக்கலாம். ஓகே. இதில் வந்துட்டு ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டாக இந்த ஆலிவ்ஸ் இருக்கும் இல்லையா? ஆலிவ்ஸ். இந்த ஆலிவ்ஸ் என்ன ஃப்ளேவர் கொடுக்கும் சார்? ஒரு லைட்டாக புளிப்பு தன்மை மாதிரி இருக்கு மேம் ஆலிவ்ஸ். ஹெல்த்தியாக இருங்க, அதனால் வந்து நம்ம ஆலிவ்ஸ்லாம் இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ ஆலிவ்ஸ் வந்துட்டு நம்ம ஜென்ரலாக சாப்பிடும்போது கசக்கும் இல்லைங்களா? அது கசப்பாக லைட்டாக புளிப்பு தன்மை மாதிரி இருக்குமா? ஓகே. ஸோ நம்ம ஆலிவ்ஸ் வந்துட்டு தனியாக எடுத்து வாயில் வைக்க முடியாது, பிகாஸ் அது கசப்பு தன்மை உடையது. ஸோ இந்த மாதிரி டிஷ்ஷில் வந்துட்டு போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அழகாக சாப்பிடுவாங்க. பிகாஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகே ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து இப்போ வந்து பிளேட்டில் செட் பண்ணலாம். ஓகே. சொன்ன மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ், அதாவது மெக்சிகன் சிக்கன் ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு எக்ஸைட்டிங்கான டிஷ் இது. ஃபென்டாஸ்டிக்கான டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம போட்டிருக்க டொமேட்டோ சாஸ் அண்ட் டொமேட்டோ பியூரி ஒன்று சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுவும் சேர்ந்து பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வந்திருக்கு. நம்ம ஜென்ரலாக சிக்கன் வந்து பிரியாணி சாப்பிட்ருக்கோம், கிரேவி சாப்பிட்ருக்கோம். பட் மெக்சிகன் ஸ்டைலில் வந்துட்டு ஒரு டிஷ் வந்து இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்பவே அமேசிங்கான ஒரு டிஷ் வந்துட்டு நம்ம வியூவர்ஸ்க்கு தெரிஞ்சு கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி இன்னொரு எக்ஸைட்டிங் அண்ட் எக்ஸாட்டிக் டிஷ்ஷோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பாய் பாய் சொல்கிறது நான் ஹரிதா அண்ட் செஃப் மிஸ்டர் வெங்கடேஷ். பாய் பாய். வணக்கம் மெகாடி நேயர்களுக்கு. நம்ம நீங்கள் பார்க்க போனது பார்த்தீங்கன்னா வந்து மதுரை கறி தோசை. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பாருங்களேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து தோசை வந்து 2 வகை இருக்குது. ஒன்று வந்து மசாலா தோசை ஒன்று இருக்குது, ஒன்று வந்து
ஊத்தாப்பு மாதிரி போடுவாங்க. இப்போ நம்ம வந்து கறி தோசை ஊத்தாப்பு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தோம்னா மசாலாவுக்கு தேவையான ஆனியன், சோம்பு, அப்புறம் முந்திரி, பச்சை மிளகாய் சாப் பண்ணது, கருவேப்பிலை, மல்லி இலை. இது வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணுற கரம் மசாலா, நாங்களே ரெடி பண்ண கரம் மசாலா. இது நம்ம எப்படி இந்த மசாலா ரெடி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம சோம்பு போடுறோம். சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், இது கூட லைட்டாக கார்னிஷுக்கு தக்காளி போட்டுக்கிறோம். நம்ம தக்காளி, பச்சை மிளகாய். நல்லா வதங்குறது, மசாலா ரெடி ஆகிட்டுன்னா இது கூட லைட்டாக மஞ்சத்தூள், லைட்டாக சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக முந்திரி டேஸ்ட்டுக்காக, கார்னிஷுக்காக எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் பார்க்குறது. சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரியா கிரிஸ்ப்னஸ் மொறுன்னு வரும். அது சாப்பிட்றப்ப இது நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து பாயில் பண்ண வச்சு சிக்கனு. இதை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம வீட்டில் நார்மலாக சிக்கன் கிரேவி யூஸ் பண்ணியிருப்பீங்க. கறி கொம்பு வச்சுருந்தீங்கன்னா அது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வந்து சிக்கன் கிரேவி வந்து பரோட்டாக்கு இருக்கிற சால்னா கிரேவி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா வந்து கிறிஸ்மஸ் அவ்வளோ வந்து ஒட்டுறதுக்காக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அது லைட்டாக ஒரு பக்கம் மசாலா ரெடி ஆகிட்டு நம்ம வந்து இப்போ தோசை ரெடி பண்ணுறது பார்ப்போம். இப்போ மசாலா ரெடி ஆகிட்டு அது நம்ம தோசை ரெடி பண்ணுறோம். கல் தோசை மாதிரி போட்டு அதில் ஸ்டஃபிங் மாதிரி வச்சு விடுங்க. இதை ஆனியன் ஊத்தாப்பு மாதிரி, சேம் ஆனியன் ஊத்தாப்பு மாதிரி வரும். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 2 முட்டை எடுத்துக்கிறோம். முட்டையை பீட் பண்ணி அது மேலே போடுறோம். நம்ம இது கார்னிஷ் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ரெடி பண்ண மசாலா, அடுத்தது கருவேப்பிலை, முந்திரி, லைட்டாக சில்லி பவுட்ரு, கொத்தமல்லி, ரெட் சில்லி பவுடர், கொஞ்சோண்டு ஆயில். இதை ஹோட்டலில் தான் ரெடி பண்ணணும் அவசியம் இல்லை. இதை நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிடலாம். இதை இது ரெடி ஆகிறது எப்படியும் 5 நிமிஷம் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா வந்து மசாலா உள்ள குக் ஆகணும், மாவு குக் ஆகணும், எல்லாமே ரெடி ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ரெடி ஆகிறதுக்கு. இது வந்து வீட்டில் சின்னவங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். இது யார் வேணாலும் சாப்பிடலாம். இதை ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதை நீங்கள் வீடு ஸ்கூலில் பசங்க ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்ததுக்கப்புறம் வேறு எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லை ரெடி பண்ணுறது எது இல்லைன்னா வீட்டில் இட்லி மாவு இருக்கா, தோசை இருக்கா, நீங்கள் வந்து சிக்கன் தோசை கூட போடணும் அவசியம் இல்லை. வெஜிடேரியன் கூட இதேமாதிரி போட்டு கொடுக்கலாம். தோசை ரெடி ஆகிருக்கு.
கறி தோசை எப்படி ரெடி பண்ணுறது இந்த எபிசோடில் பார்த்தோம். அடுத்த எபிசோடில் வேறொரு டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.